வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனல் பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளோட வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீடியோவில் எல்ஜி ஸ்பிளிட் ஏசியோட கம்ப்ரஸர் ஒர்க் ஆகலை. அதை இப்போ நம்ம வந்து ஆம்பியர் மீட்டர் வச்சு செக் பண்ண போகிறோம். அது கம்ப்ரஸர் கன்டினியூட்டி காணிக்குதா இல்லையா, அந்த 3 டெர்மினலில் லைன் காணிக்குதா இல்லையாங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சின்ன வீடியோவை எடுத்துருக்கோம், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக பாருங்கள். இதுதான் எல்ஜி மிஷினு, அவுட்டோர் யூனிட்டு, 2 டன்னு கவர் ஸ்க்ரூவெல்லாம் கழட்டியாச்சு. இப்போ வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் ஆம்பியர் மீட்டர் எடுத்து அதை கன்டினியூட்டி செக் பண்ணணும். பாருங்கள், இதுதான் ரோட்டரி கம்ப்ரஸர். ஏற்கனவே இது ஆம்பியர் மீட்டரை பாருங்கள், இது டிஜிட்டல் மீட்டர். இது ஆர்ம்ஸ் செக் பண்ணுறது, இதுதான் நம்ம ஆர்ம்ஸ் செக் பண்ணலாம். இது வந்து அதுக்கடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து வோல்டேஜ் செக் பண்ணுறது, 220, 420 இதெல்லாம் செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து கன்டினியூட்டி சவுண்டோட பார்க்குறது. இது வந்து சவுண்டோட பார்க்குறது, ஓஎல்னு வரும். இந்த ஓஎல் இதெல்லாம் நம்ம செக் பண்ண போகிறோம். பாருங்கள், கவரெல்லாம் கழட்டியாச்சு, ஆம்பியர் மீட்டரும் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த ஆம்பியர் மீட்டரை எடுத்து 3 டெர்மினல் கம்ப்ரஸரோட ஸ்டார்டிங், ரன்னிங், காமன், அந்த 3 டெர்மினல்லையும் கன்டினியூட்டி காணிக்குதா, லைன் அவுட் ஆகுமா, லைன் அது வந்து ஒர்க்கிங்கில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். அந்த லைன் ஒர்க்கிங்கில் இருந்தால் தான், கன்டினியூட்டி காமிச்சா தான் அந்த கம்ப்ரஸர் வந்து கரண்ட்டு பாஸ் ஆகக்குள்ள அந்த கம்ப்ரஸர் வந்து ரன்னிங் ஆகும். இல்லாட்டி அந்த கம்ப்ரஸர் வந்து டேமேஜ் டிஃபிகல்ட்டுன்னு நம்ம வந்து வேறு சேஞ்ச் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து ஓம்ஸில் போட்டாச்சு. ஓம்ஸில் போட்டுட்டு கன்டினியூட்டி செக் பண்ணுறோம். ஃபஸ்ட் காமனில் வச்சுருக்கு. காமன் டு ஸ்டார்டிங் பார்க்குது, கன்டினியூட்டி காணிக்குதா, காமன் டு ஸ்டார்டிங், காமன் டு ஸ்டார்டிங் காமிக்குது. ஓகே, இப்போ வந்து ஸ்டார்டிங் டு ரன்னிங் பார்க்கணும். ஸ்டார்டிங் டு ரன்னிங் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஸ்டார்டிங் டு ரன்னிங். ஓகே, ஸ்டார்டிங் டு ரன்னிங் பார்க்குறோம். ஸ்டார்டிங் டு ரன்னிங் காமிக்குதா, காமிக்கலை. ஸ்டார்டிங் டு ரன்னிங் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ரன்னிங் கம்ப்ரஸரோட ரன்னிங் டெர்மினல் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அது ஃபால்ட் ஆகிடுச்சு. அது வந்து கம்ப்ரஸர் ஒர்க் ஆகாது, பார்த்துக்குங்க. இந்த அவுட்டோர் யூனிட்டோட எல்ஜியோட கம்ப்ரஸர் டிஃபெக்டிவ். இந்த அவுட்டோர் யூனிட் வந்து வேறு கம்ப்ரஸர் சேஞ்ச் பண்ணணும். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அந்த கம்ப்ரஸர் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத நாங்கள் வீடியோ பண்ணுறோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் ஆம்பியர் மீட்டர் வச்சு கம்ப்ரஸர் டிஃபெக்டிவ் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.